ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி பையனோட லஞ்ச் பாக்ஸ் மெனு பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், தொட்டுக்க பொட்டேட்டோ ஃப்ரை, ஸ்நாக்ஸுக்கு ஆப்பிள், செகண்ட் ஸ்நாக்ஸுக்கு கொஞ்சமாக ட்ரை ஃப்ரூட்ஸ். நீங்கள் உங்கள் பசங்களுக்கு என்ன லஞ்ச் பேக் பண்ணுங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். பையன் கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிட்ணும் போல் இருக்குதுன்னு சொன்னால் அதுக்காக சண்டே ஈவினிங் ஒரு 15 மினிட்ஸ்லேயே செய்யக்கூடிய இந்த கோதுமை அல்வாவை செஞ்சு கொடுத்தேன். இதுக்கு 4 இன்க்ரீடியன்ட்ஸ் தான் தேவை. கோதுமை மாவு, சர்க்கரை, முந்திரி பருப்பு, நெய். இதை வச்சே நம்ம சட்டுன்னு 15 மினிட்ஸில் இந்த ஹல்வாவை செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ஹல்வாவோட ஃபுல் லென்த் வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனில் ஆல் என்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.